ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய். நான் தான் உங்கள் தம்மம்பட்டி யூடியூப் சேனல்ஸ். தம்மம்பட்டி டெம்பிளுங்கிற யூடியூப் சேனல்லேருந்து எடுக்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பட்டம் பார்க்க போகிறோம்னா தம்மம்பட்டி டெம்பிள் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் தம்மம்பட்டி டெம்பிளான ஹனுமான் டெம்பிளோட ஒரு நரசிம்மர் கோயிலோட ஒரு விநாயகர் சன்னதியை தான் பார்க்குறோம். நான் ஒரு சன்னதியாக தான் எடுத்து போகலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஸோ அதனால் ஒன்றா தான் எடுப்பேன். அது கொஞ்சம் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு சீக்கிரமாக நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கும். 2 நாளைக்கு ஒரு வீடியோ போடுவேன், பார்த்துக்கோங்க. இது பிள்ளையார் பிள்ளையார் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக கூட உங்களுக்கு காட்டுறேன், பார்த்துக்கோங்க.